ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பேச்சுலர் பார்ட்டி. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒரு மினி ஃப்ரிட்ஜ் ஒன்று பண்ண போகிறோம். அதாவது இந்த பிவிசி ஃபேனு அப்புறமா ஃபில்டர்லாம் அமேசானில் நான் பர்ச்சேஸ் பண்ணி வாங்கியிருக்கிறேன். இது வந்து ஃபில்டர் அதாவது நான் மாறக்கூடாது தான் கொஞ்சம் டைட்டாக பிடிச்சிருக்கிறேன். இந்த நம்பர் இருக்கு இல்லையா, இந்த இருக்கிற இடம் வந்து கூலிங் ஆகும். நம்பர் இல்லாத இடம் வந்து பின்னாடி இருக்குது, அது வந்து ஓவர் ஹீட் ஆகும். இப்போ நம்ம வந்து இதை வச்சு ஒரு ஃப்ரிட்ஜ் ஒன்று பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே நான் அமேசானில் தான் பர்ச்சேஸ் பண்ணி வாங்கியிருக்கிறேன். இது வந்து சின்ன ஃபியூஸ் ஃபேனு, அப்புறமா அலுமினியம் கேரியர் இருக்குது என்கிட்ட. இது வந்து 12 வோல்ட் உள்ள ஒரு சின்ன யூஎஸ்பி ஃபேனு, அப்புறமா பிவிசி ஃபேன் ஒன்று என்கிட்ட இருக்குது. இதை வச்சு தான் நம்ம இப்போ மினி ஃப்ரிட்ஜ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இது வந்து நம்ம பேஸ்ட் பண்ணி ஒட்டிக்கணும். அதுக்கு நம்மளுக்கு வந்து நல்லா பேஸ்ட் பண்ணிடுங்க. அது ஏன்னா அந்த நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அந்த நம்பர் இருக்கிற சைடு தான் ஓவர் கூலிங் ஆகும். அதுக்கு ஆப்போசிட் வந்து ஓவர் ஹீட் ஆகும். கரெக்டாக வச்சுக்கலாம். வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போகும், அதுக்காக நான் அங்கங்கே ஸ்டெக் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி வரும். இப்போது இந்த சைடு வந்து ஓவர் ஹீட் வந்து இப்படி வெளியே வரும், இந்த சைடு வந்து கூலிங். இந்த சைடு தான் நம்ம வந்து ஒரு ஐஸ் பாக்ஸ் ஒன்று செட் பண்ண போகிறோம். இப்போ இது வந்து நம்ம வந்து ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணிக்கலாம். அதை ஸ்க்ரூ பண்ணணும் எப்படியாவது. கரெக்டாக பார்த்துக்குங்க. அதை நம்ம ஸ்க்ரூ பண்ணணும். கரெக்டாக இருக்குது. இதுவும் அதே மாதிரி தான். இது நான் வந்து டெம்ப்ரரியாக பண்ணுறதில்ல, ஒரு ஐஸ் பாக்ஸை வச்சு ஒரு பர்மனெண்ட்டாக அது பண்ண போகிறேன். அதுக்கு தான் இவ்வளோ பக்காவாக பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இதையும் டைட் பண்ணிக்கணும். அந்த ஃபில்டர் வந்து நம்ம கம் பேஸ்ட் வச்ச பிறகு அது லூஸாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி டைட் பண்ணிங்கன்னா அது ஓவராக அந்த உள்ளே போயிட்டு அந்த ஃபில்டர் இருக்கிற இடமே தெரியக்கூடாது. அந்தளவுக்கு நல்லா டைட் பண்ணியிருக்கணும். இதையும் பண்ணிக்கோங்க, இந்த சைடும் பண்ணிக்கோங்க. பர்மனெண்ட்டாக பண்ண போகிறது இல்லையா, அதனால் ஃபில்டர் இது வந்து பிவிசி, இதுவும் 12 வோல்டு உள்ள ஃபேனு தான். இப்போ நம்ம இதை ஸ்க்ரூ பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம அது வந்து ஸ்க்ரூ பண்ண போகிறோம். பண்ணிட்டோம்னா மினி ஃப்ரிட்ஜுக்கான ப்ராஜெக்ட் வந்து ஓரளவுக்கு ரெடின்னு அர்த்தம். அப்புறமா நம்ம அந்த வயரிங்லாம் சால்ட்ரிங் பண்ணணும். இப்போது இந்த ஸ்க்ரூ எப்படி பண்ணுறதுன்னு பார்த்திங்கன்னா, ஒரு ஸ்க்ரூ இங்கே பாட்டமில் வரும், ஒரு ஸ்க்ரூ வந்து டாப்பில் வரும், இந்த மாதிரி வரும். இன்னொரு ஸ்க்ரூ வந்து இந்த சைடு வரும். இதை ஸ்க்ரூ பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு சைடாக பண்ணால் தான் நம்மளுக்கு வந்து கரெக்டாக தெரியும். ஓகே, கேரியருக்கு வந்து இந்த சைடு வரணும். சைடு அதே மாதிரி இந்த கேரியர் வந்து இங்கே ஈக்குவலாக இருக்கணும். அந்த சைடு தான் நம்ம வந்து ஸ்க்ரூ பண்ண போகிறோம். லிமிட்டாக டைட் பண்ணிக்கோங்க. அப்புறமா இந்த ஸ்க்ரூ ஆப்போசிட் வச்சுருக்கிற ஸ்க்ரூ டைட் பண்ண பிறகு நம்ம ஓரளவு ஃபுல் டைட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கிராஸ் ஆச்சுன்னா கொஞ்சம் ஹீட்டு வந்து சரியாக சப்ளை ஆகாது. இப்போ வந்து இந்த சைடு இருக்கிற பேலன்ஸ் 2 ஸ்க்ரூ வச்சிருக்கோம். இது வந்து எனக்கு 10th ப்ராஜெக்ட் வந்தது. 10th கிளாஸ் படிக்கும்போது ஒரு ப்ராஜெக்டாக வந்தது. இந்த ஸ்க்ரூ டைட் பண்ணியாச்சு.
இப்போ எல்லா ஸ்க்ரூவும் ஃபுல் டைட் பண்ணிக்கலாம். வயரிங் பார்த்து வயரில் கட் ஆயிடாம. இப்போ கேரியர் வைக்கலாம். ஷார்ட்டாக நம்ம தர்மக்கோலில் வச்சு பண்ணலாம். ஆனால் இது வந்து ஐஸ் பாக்ஸில் நான் பண்ணுறேன் பர்மனெண்ட்டாக யூஸ் பண்ணுறதுக்காக. அதுதான் பக்காவாக பண்ணிட்டு. ஓகே, இப்போ நம்மளுக்கு வந்து ஃப்ரிட்ஜு கூலிங்கான அந்த ஐட்டம் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். ஃபில்டர் வந்து இன்னரில் வரணும், நம்பர் சைடு வந்து அவுட் சைடு, அதான் கூலிங் சைடு. இந்த சைட்லேருந்து அதாவது ஐஸ் எல்லாமே இப்படி வெளியே வரும். இந்த சைடு ஹீட் வந்து இப்படி வெளியே ஏறும். ஐஸ் வந்து நம்மளுக்கு வந்து இந்த ஐஸ் பாக்ஸ் உள்ளக்க வந்து கவர் ஆகிற மாதிரி இன்னுக்குள்ள ஒரு ஐஸ் பாக்ஸ் வைக்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐஸ் பாக்ஸில் தான் நம்ம வந்து இப்போ ஃப்ரிட்ஜு ரெடி பண்ண போகிறோம். இது வந்து ஐஸ் பாக்ஸ் வந்து 1 அடியிலேருந்து 6 அடி, 2 அடியிலேருந்து 14 அடி, இந்த மாதிரி ஒவ்வொன்று இன்ச்சஸ் கணக்கில் கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம வந்து இந்த பாக்ஸில் தான் நம்ம வந்து கேரியர் எல்லாமே செட் பண்ண போகிறோம். இதில் வந்து இந்த சைடு ஹோல் போடலாமா, இல்லை இந்த சைடு போட்டோம்னா நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். இப்போ நம்ம வந்து இந்த சைடு தான் ஹோல் போட போகிறோம். ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்துடும். இந்த சைடு வச்சோம்னா நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். உள்ளக்க வந்து நம்ம தேவையானது கூல் ட்ரிங்க்ஸ், வாட்டர் பாட்டில் எல்லாமே ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். பட் நம்ம இது யூஸ் பண்ணுறதுனால ஓவர் கூலிங் இல்லாட்டிலும் ஓரளவுக்கு நார்மல் கூலிங் இருக்கும். மில்க் பேக்கெட்டு, ஸ்ப்ரைட் அந்த மாதிரி ஏதாவது கூட கூல் ட்ரிங்க்ஸ் ஐட்டம் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கலாம், நல்லா கூலிங்காக கிடைக்கும். இது இப்போ நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம இங்கே மார்க் பண்ணிக்கலாம். இங்கே தான் நம்ம கேரியர் ஃபிட் பண்ண போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து என்ன பண்ணலாங்கிறது அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தேங்க்ஸ்.